நண்பர்களே, நான் உங்க ஆதித்யா, நீங்க பார்த்துக்கோ. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டெக் வீடியோ பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ZEBRONICSோட சூப்பர்னோவா 2.0 மல்டி ஸ்பீக்கர் வந்து அன்பாக்சிங், ரிவ்யூ, அப்புறம் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சப்போர்ட் பண்ணுற வழியா அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அன்பாக்சிங் வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்பீக்கரை பார்த்தீங்கன்னா நான் பார்த்தோன்னே நோட்டீஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஹியூஜ் பெருசாக இருந்ததுங்க. நான் நினச்சேன் ரொம்ப குட்டியாக வரும்னு, பரவாயில்ல, நான் நினச்சதோட கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. நம்ம டிசைன்லேருந்தே பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலிஷாக, ஒரு எப்படி சொல்லுவோம், ஒரு வேறு லெவலில் இருக்க ஒரு செம அட்ராக்டிவான ஒரு ஸ்பீக்கர் கண்டிப்பாக சொல்லலாம். நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர். ஸோ அதோட லுக்கே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கிளாசிக்காக ஒரு சூப்பராக இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஒரு ஃபினிஷிங்கில் செம்மையாக செஞ்சுருக்காங்க. இந்த ஸ்பீக்கரில் இருக்கிற பெரிய அட்வான்டேஜ் ரொம்ப பெருசு பார்த்தீங்கன்னா, இதற்குன்னு தனியாக எந்த பவர் சப்ளையும் தேவையில்லை. யூஎஸ்பி போர்ட்லேருந்தே இதால் ரன் பண்ண முடியும். ஸோ இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் கண்டிப்பாக சொல்லலாம். இந்த ஸ்பீக்கரில் நான் எக்ஸ்பெக்டே பண்ணாதுன்னு பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி தான். ஐ மீன் சவுண்ட் குவாலிட்டி வேறு லெவலில் இருந்திருங்க. நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் எடுத்து ப்ளக் பண்ணி ராக் சாங் போட்டேன். சவுண்டு வேறு லெவலில் இருந்துச்சு. உண்மையிலே சொல்கிறேன், சவுண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, கிளியராக ஒரு சூப்பராக சவுண்ட். வால்யூம் வந்து நீங்கள் கம்மியாக வச்சாவே உங்களுக்கு வந்து சவுண்ட் நல்லா வருது. ஸோ ஃபுல் வால்யூமில் வைக்கணும்னு கண்டிப்பாக கிடையாது. இந்த ஸ்பீக்கரில் வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரோல் பண்ணுற மாதிரி வால்யூம் இன்க்ரீஸ் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் ரோல் பண்ணோம், வால்யூம் டிக்ரீஸ் பார்த்தீங்கன்னா ரைட்டில் ரோல் பண்ணுற மாதிரி இந்த ஸ்பீக்கரில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டரேஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வால்யூம் வந்து ரொம்ப அதிகமாக வைக்கும் போது வாய்ஸ் வந்து கொஞ்சம் கிளியராக இல்லை மாதிரி தோணுது. மிச்சபடி சாதாரணமாக மிச்சம் எல்லா வால்யூமில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இருக்கிறதுல ரொம்ப அந்த வால்யூமில் வச்சா தான் கொஞ்சம் கிளியரஸ்ட் கம்மியாக இருக்குது. மிச்சம் எல்லா வால்யூமில் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு 1 year வாரண்டியும் கொடுக்குறாங்க. இதோட ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தோம். குயிக்காக ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஸ்பீக்கரில் ப்ரோஸ்ன்னு பார்த்தோன்னா இதோட சவுண்டு குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது, லவுடாக ஒரு வேறு லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் முக்கியமாக டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலுக்கு ஒரு அட்ராக்டிவ் பண்ணுற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, எதுக்குன்னு தனி எந்த பவர் சப்ளை தேவையில்லை. ஒரு யூஎஸ்பி போர்ட்டில் பார்த்தீங்கன்னா அதிலே ரன் ஆகும். ஸோ இது பெரிய ஒரு அட்வான்டேஜ் ப்ரோஸில் கண்டிப்பாக இது ஆட் ஆகும். இந்த ஸ்பீக்கரில் கான்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே நான் சொல்ல முடியும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாங்க, வால்யூம் வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும் போது உங்களுடைய அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியராக கேட்காது. அது ஒன்று தான் இதில் வந்து கான்ஸ். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700 rupees. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபரில் நிறைய இடத்துல ZEBRONICSலேருந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சில இதில் உங்களுக்கு 560 தராங்க, சில இதில் உங்களுக்கு 600 தராங்க. ஸோ அதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்து உங்களுக்கு எதில் வேணுமோ எதில் டிஸ்கவுண்ட் இருக்கும் வாங்கிக்கோங்க. இன்னும் யாருக்கெல்லாம் கொஞ்சம் டெக்னிக்கலான டீட்டெயில்ஸ் தெரியணுமோ அவங்களுக்காக இது. இந்த ஸ்பீக்கரோட ஹைட் பார்த்தீங்கன்னா 11 cm. இதோட ஸ்பீக்கரோட வித் பார்த்தீங்கன்னா 21 cm. இந்த ஸ்பீக்கரோட மொத்த வெயிட் பார்த்தீங்கன்னா 600 grams. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஷார்ட்டாக இருந்தாலும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய எந்த கமெண்ட்ஸாக இருந்தாலும், உங்களோட ஒப்பீனியன்ஸ், உங்களுடைய வேறு என்ன ட்ரை பண்ணுவோம் எதாக இருந்தாலும் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து பார்த்து முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் சைனிங் ஆஃப் ஆதித்யா, டெக் வேர்ல்ட்.